Ganganath Paratpara Vagish Suresh Vandya Varaguna Sandra Vegame Ninu Golcheda Nanu Baguga Palimpavaya Parvati Tanaya Kakarlambudhi Chandrudu. As I gaze upon this river, I surrender to this very moment. I hear the boat song of Tyagaraja of the Kakarla clan. He takes his form, enchanting them as they seek him in their thoughts, longing to cross the river, only to be lost forever to him. Kimbu Shri Raghurama. Dharalo Harikrita Nauka Charitambunu Vinnavaru Sanmargamuche Chirajivulai Chalanguchu Varasutadanamulanu Badasi Vardillu Dure. But when the storm crosses the river, they are reminded that he is the one and only protector. Krishna ma ke mi do va Hari Hari ni yokka divya padaravinda mi. Can even a blade of grass move without his will? Surrender, eternal traveler, and you will no longer wander in exile. Pattamarangal thalir kungeetum pannoli kum
ಚಿತಮಣಿ ಘಂಟಿಕ ಪಟಲ ನಿನದೇನ ವಿಭ್ರಾಜಮಾನಂ ಘಟಿ ಘಟಿತ ಮೇಖಲ ಖಚಿತಮಣಿ ಘಂಟಿಕ. ಸುಬ್ಬುಲಕ್ಷ್ಮಿ ಅಂಡ್ ಐ ಮೆಟ್ ಆನ್ 30th June 1936. ವಿ ಗಾಟ್ ಮ್ಯಾರಿಡ್ ಆನ್ ದಿ 10th July 1940. The marriage was in the temple premises, Tirunir Malai. A friend gave us a van and we went to Tirunir Malai temple with the 12 friends, including lunch for the 12 friends. The wedding costed us as much as 150 rupees. It was in the year 1947. We had a message to say that Gandhiji, rather that Bapu, was very keen on hearing Hari Tumaro Janaki Be. That is, O Lord, take away pain from mankind. Those were days when really we lived in a paradise on earth. Om Jai Jagadish Hare, Mata Pita Guru Deva Mariyal Dayunive, Swami Mariyal Dayunive, Nada Brahma Jagannatha, Nada Brahma Jagannatha, Nagendra Shayana, Om Jai Jagadish Hare. ಓಂಕಾರ ರೂಪ ಓಜಸ್ವಿ ಓ ಸಾಯಿ ಮಹಾದೇವ ಸತ್ಯ ಸಾಯಿ ಮಹಾದೇವ ಮಂಗಳ ಹಾರತಿ. ಇಟ್ ವಾಸ್ ಹರ್ ಯುಎನ್ ಕಾನ್ಸರ್ಟ್ ದಟ್ ಪುಟ್ ಹರ್ ಆನ್ ದ ಮ್ಯಾಪ್ ಆಫ್ ದ ವರ್ಲ್ಡ್, ದ ಸೇಮ್ ವೇ ದಟ್ ದಿ ಹಿಂದಿ ಮೀರಾ ಪುಟ್ ಹರ್ ಆನ್ ದ ಮ್ಯಾಪ್ ಆಫ್ ಇಂಡಿಯಾ. ದ ಲಾಸ್ಟ್ ಸೀನ್ ವಾಸ್ ಟೇಕನ್ ಇನ್ ದ್ವಾರಕಾ ಇನ್ ದಿ ಪಿಕ್ಚರ್ ಮೀರಾ. You will see Meera becoming one with the Lord in Dwaraka. The earth become one is the answer in the experience
that Subbulakshmi had with the great sage of Kanchipuram. பாடியணும்னு ஆசைப்பட்டேன் ரெக்கார்டிங்க்கு பின்னாடி பெரியவாளை போட்டது அவர் தான் கேட்டுறாங்க. பாடிட்டு ரொம்ப சந்தோஷமா அனுப்பிச்சு விட்டா. திருப்பி எனக்கு ரெக்கார்டிங் ஆன உடனே ஒரு தரம் பாடணும்னு அதுவும் கிடைச்சது. ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி பாடிட்டு அவருடைய பிளெஸ்ஸிங் தான் எல்லாருக்கும் கிடைச்சது. Pattammal, here in her eyes, I see a childhood of dreams and passages, the roots of the vast Tamil country outside. And I feel it is for this I have been waiting for long. காஞ்சிபுரம் என்னோட சொந்த ஊர். 1919 நான் பிறந்தேன் காஞ்சிபுரத்தில். காஞ்சிபுரம் 7 க்ஷேத்திரங்களில் ஒரு க்ஷேத்திரம், ரொம்ப விசேஷமான க்ஷேத்திரம் காஞ்சிபுரம். காஞ்சிபுரத்தில் பட்டு புடவைகள் ரொம்ப விசேஷம், அதே போல் கோவில்கள் ரொம்ப விசேஷம். அந்த கோவிலில் 3 கோவில் ரொம்ப பிரசித்தம். காமாட்சி அம்மன் கோவில், வரதராஜர் கோவில், ஏகாம்பரேஸ்வரர் கோவில், 3 கோவிலும் ரொம்ப பிரசித்தம். இந்த காஞ்சிபுரத்தில் எனக்கு 4 வயசும் போது எங்கள் அப்பா எனக்கு ஸ்தோத்திரங்கள்லாம் சொல்லி கொடுத்தார். அதாவது மூக்க பஞ்சசத்து, சியாமளா தண்டகம், லலிதா பஞ்சரத்திரம், மீனாட்சி பஞ்சரத்திரம், இந்த மாதிரி நிறைய ஸ்தோத்திரங்கள் தான் அவருக்கு தெரியும். நிறைய எனக்கு நிறைய சொல்லி கொடுத்தார். சம்ஸ்கிருதம் என்ன தெரியும் அவருக்கு சொல்லி கொடுத்தார். தினமும் அந்த சாயந்தரம் விளக்கேற்றின உடனே பாடணும், அது அப்படியே பாடிட்டு இருந்திருக்கேன். நான் ரொம்ப நாள் பாடிட்டுருந்தேன். நான் ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்தேன். இந்த ஸ்கூலில் ஒரு ட்ராமா போட்டா, அந்த சாவித்திரி சத்தியவான் ட்ராமாவில் எனக்கு சாவித்திரி வேஷம். அதில் அந்த இது வந்து ஃபோட்டோ ஒன்று வந்தது பேப்பரில். அந்த ஃபோட்டோ வந்த உடனே ட்ராமா ஃபோட்டோ, ஐயோ எங்கள் அப்பா கொஞ்ச நஞ்சில் அவ்வளோ ஃபீல் பண்ணிட்டான். இந்த நாளில் ஃபோட்டோ வந்து பேரெல்லாம் வந்தால் சந்தோஷப்படுவா. எங்கள் அப்பா ரொம்ப ஆர்த்தடாக்ஸ் பாவம். அதுக்கேற்ற மாதிரி பாருங்க, காஞ்சி மெட்ராஸ்லேருந்து காஞ்சிபுரத்துக்கு நேராக வந்து இந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு இந்த குழந்தை ரெக்கார்டு கொடுக்கணும், கிராமஃபோன் ரெக்கார்டு கொடுக்கணும்னு கம்பெனிக்காராக நேராக ஆற்றுக்கு வந்தேன். வந்து என் வீட்டுக்கு வந்து ரெக்கார்டு கொடுக்கணும்னு கேட்டேன். ஐயோ நான் சொன்னனே இந்த ஃபோட்டோ வந்தால் ரொம்ப ஆபத்துன்னு, அவள் மெட்ராஸ்லேருந்து வந்துட்டுருக்காள் வீட்டை தேடிண்டு அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டது. அப்புறம் யாரையோ கேட்டார், ரெக்கார்டு கொடுக்க மாட்டேன், அது டீ கடையில் வைப்பான், செலூரில் வைப்பான், நான் கொடுக்க மாட்டேன், ரெக்கார்டு கொடுக்க மாட்டேன், இந்த குழந்தை பாடக்கூடாது அப்படின்லாம் சொன்னார். எங்கள் ஹெட்மிஸ்ட்ரஸ் ரொம்ப அந்த இல்லை, இந்த குழந்தை பாடி தானே ஆகணும், நீங்கள் தடுக்காதீங்க மாமா, இந்த பாடற்ற குழந்தை இப்போ நன்னா வருவோம். எப்படி பாடினரோ, எப்படி பாடினரோ, அடி
எப்படி பாடினரோ, அடியார் எப்படி பாடினரோ, அடியார் அப்படி பாடினான் ஆசை கொண்டே சிவனே, எப்படி பாடினரோ. அம்முக்குட்டி அம்மான்னு பேர் அந்த அம்மாவுக்கு. எர்ணாக்குளம் அந்த அம்மா. அந்த அம்மா வந்து எங்கள் அப்பாக்கிட்ட சொல்லி இந்த குழந்தைய கவர்மெண்ட் டெக்னிக்கல் எக்ஸாமினேஷனுக்கு அனுப்பணும், எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, என் பள்ளிக்கூடத்துலேருந்து அந்த குழந்த போகணும் அப்படின்னு சொல்லி அனுப்பினான். அங்கே எக்ஸாமினேஷன் யார் யார் தெரியுமோ, டைகர் வரதாச்சாரியர் பெரிய வித்வான், அம்பி தீக்ஷர் தீக்ஷதரோட பேரன் அவரும் ஒரு பெரியவர், ப்ரொஃபஸர் சாம்பமூர்த்தி ரொம்ப பெரியவர், எல்லாரும் பெரியவா. நான் 9 வயசு நாங்கள் போயிருக்கேன் பரீட்சைக்கு. அம்பி தீக்ஷதர் பரீட்சை முடிஞ்ச உடனே என்னையும் எங்கள் அப்பாவைய நேராக வீட்டுக்கு கூட்டின்னு போயிட்டார். கூட்டின்னு போயிட்டு அங்கே சில கீர்த்தனைகளை எனக்கு இந்த குழந்தைக்கு சொல்லி கொடுக்கணும்னு ஆசையாக இருக்கு அப்படின்னு அவரே வாலண்டியராக எனக்கு சொல்லி கொடுத்தார். அதெல்லாம் என்ன எந்த பெரியவா பண்ண புண்ணியம் எனக்கு கிடச்சிது. நான் வந்து அது கற்றுட்டேன். அதில் பாலகோபால வீட வாசிண்டே தான் சொல்லி கொடுப்பார் அவர். அதில் ஒரு லைன் நான் பாடி காட்டுறேன், அவர் சொல்லி கொடுத்தத எனக்கு இப்போ அது காதில் ஒலிக்கிறது. நீல நீரத்த ஷரீர அப்படின்னு சொல்லி கொடுத்தார். அது என்ன அந்த வீணைய வாசிண்ட நீல நீ சுரம நீல நீரத்த ஷரீர அப்படி சொல்லி கொடுத்தார். நான் சொன்னேன் இந்த நீல எனக்கு வரப்போகிறதா, நான் பாடுவேனா இப்படின்னு கேட்டேன். வரே ஏம்மா நீ பாடுவேம்மா நிச்சயமா, அந்த நீனு நீங்கள் பாடுறத கேட்டால் எனக்கு அவ்வளோ காதுக்கு அப்படி இருக்கு, எனக்கு பாட வருமா அப்படின்னு கேட்டேன். நிச்சயம் வருமா, உனக்கு எப்போ இவ்வளோ ஞானம் இருக்கோ வருமா அப்படின்னு சொன்னார். Stones speak of the poet king of Tanjavur. Lyrics whisper in the padams and javalis of Brinda. In the night, the song came to me, but you were not there. Will I ever see you again?
deepens and the dying flame flickers in the lamp. I walk through the corridors of time and watch an age gone by. வாட்சி போல இல்லையே, அதுக்கு முன்ன நாங்கள் விழுக்கணும் நாங்கள் போயிடுவோம் டவுனுக்கு, தவறாமல் போயிடுவோம். அம்மா வேணும் கேட்காது இருக்க மாட்டோம். அவங்க ஜனங்கள்லாம் எல்லாரும் வந்திருப்பா, செலக்டடாக வந்திருப்பா. சரியா 6 மணிக்கு தான் ஆரம்பிப்போம். 8 மணிக்கு இது குண்டு இருந்தது, அப்பெல்லாம் குண்டு போடுறது டும்முன்னு 8 அடிச்ச. அப்போ எல்லாரும் ஓ 8 தெரிஞ்சுப்பா, அந்த எடுத்தடிச்சு தானே வேணும் எக்க வச்சுருவோம். ஸ்லோகம் வாசித்து அதை முடிக்கிறதுக்கும் அந்த 8 அடிக்கிறதுக்கும் சரியாக இருக்கும். அப்போ இப்போது என்ன கொஞ்சம் நாளி பிருந்தா கொஞ்சம் பாடு அப்படின்னு சொல்லுவார். அப்போ மனசு சுவாதீனம் பாடு என்னவோ அந்த மாதிரி கேட்டுருந்தான் பாட சொல்லுவோம். மறக்கத்தை பண்ணி பாடு, நான் அப்படி செலக்டாக சொல்லுவோம். அப்புறம் 6 மணி பாடினப்போ தான் வாசிப்பேன். தனம் மாண ஆனால் அந்த ஸ்டைலுக்கும் எனக்கும் கொஞ்சம் வித்தியாசம்தான். அஞ்சாறு வயசு இருக்கும் பாட ஆரம்பிக்கச்சு. அதுக்கப்புறம் 7 வயசு 8 வயசில் காஞ்சிபுரம் நயனா பிள்ளைக்கிட்ட பாடம் சொல்லிக்கிறதா அழைச்சிட்டு போய் 2-3 வருஷம் அங்கே விட்டேன்.
அங்கே பாட சொல்லிருந்தேன். அங்கே போடணும்னு சொல்லிட்டு விடுறேன், போகிறோம். ரொம்ப பொம்பளை பசங்க ஜாஸ்தி நாள் இருக்குவான்தான் அண்ணன் சொல்லி அந்த நாளையில் சொல்லிட்டேன். அப்புறம் மேலே மேலே இம்ப்ரூவ் பண்ணிட்டு நல்லா சங்கீதத்தை உபாசிக்கணுங்கிற ஒரு மனப்பான்மை நிறைய உண்டு. அதுதான் முக்கியம். எங்கள் பரம்பரையில் சுரம் பாடுறது பல்லவி பாடுறது இல்லை, பாடுறது இல்லை. கீர்த்தனை ராகம் வந்து பதங்கள், தமிழ் பதங்கள், ஜாவடி, ஸ்லோகம், இதெல்லாம் தான் பாடுற வழக்கம். அவர்கள் சுரம் பல்லவி ராகம் பல்லவி இதெல்லாம் ரொம்ப ரொம்ப விஸ்தாரமாக பாடக்கூடிய பெரிய ஞானஸ்தர். அவர் காஞ்சிபுரத்துக்கு அழைச்சின்னு போய் 8 வயசில் விட்டார். ரொம்ப சின்ன குழந்தைங்க. முத்தா கூட என் கூட பிறந்தவர் சார். முத்தா கார்த்தால முதல்ல சாதகம் பண்ணணும், கார சாதகம் அது 4 மணி. கார்த்தால 8 வயசுக்கு எழுந்தோம்னு சொன்னால் இப்போயா நம்ப மாட்டேன். 8 வயசுக்கு 4 மணிக்கு எழுந்து எல்லா ராகங்கள்லேயும் 3 காலம் சொரம் அலங்காரமெல்லாம் வரிச தோடி கல்யாணி பைரவி சங்கராபரணம் இந்த மாதிரி மாற்றி மாற்றி எல்லாத்தையும் பாடுறதுக்கு 6:30 ஆகும் காலத்தில். அப்படின்னா இருந்து தூத்து தான் இந்த அளவுக்கு பாட முடியுதுன்னு நான் நினைக்கிறேன். அந்த ஸ்டைலை மாற்றுறது இல்லைன்னு ஒரு பெரிய ஒரு இது. அது செம்மங்குடி ரொம்ப சொல்லி சந்தோஷப்பட்டார். யார் எப்படி பாடினாலும் சொன்னால் பிருந்தா பாடுற ஸ்டைலை தான் மாற்றவே மாட்டார். அது அப்படியே கண்டினியூ பண்ணிட்டுருக்கா. அது அவ ஒட்டி தான் அலே கச்சேரி எனக்கு நிறைய நடக்கலை வாஸ்தவம். ஆனால் பிருந்தாம்மாள்னா எல்லாருக்கும் ஒரு பயம்தான் இருக்கும். The time that my journey takes is long. Yet, in the unfathomed stillness of the soul, I stand inside, silent, still searching, still searching. No.